हाय फ्रेंड्स वेलकम टू फॉरेक्स तमिल कई वीडियो नाम नोकी और बेरिश एंगलफाइन कैंडलस्टिक पैटर्न वर्णन नम्बर नोकी सो इन वीडियो ना पढ़पी तरह पोना पियर्सिंग लाइन कैंडलस्टिक पैटर्न वर्णन नाम का नमुक वीडियो सो और पियर्सिंग लाइन कैंडलस्टिक पैटर्न पर अर बुलिश रिवर्सल पैटर्न इधर एंगलफिंग पैटर्न और वेरिएशन और पियर्सिंग लाइन कैंडलस्टिक पैटर्न पर सो इन और पियर्सिंग लाइन कैंडलस्टिक पैटर्न उंडावा सो इतमें रे कैंडल उंडावा फर्स्ट कैंडल और बियर कैंडल इन रामा कैंडल और बुल कैंडल सो इतना आदमी बियर कैंडल ओपन आगे ओपन ओपन आय उड़े इमीडियट सेलर्स पुशी मार्केट ताला वरिकुम लो बायर्स कंट्रोल मार्केट ने मार्केट ने पुश ऑल द वे हाई लिक वरिकुम हाई इमीडियट सेलर्स फुल कंट्रोल मार्केट ने पुश ताला इवे वन क्लोज इधाना क्लोज रीजन सो इत क्लोज आए कहने उड़ने नेक्स्ट कैंडल इवे ताला ओपन इधान ओपन सो इवे और गैप कहने ओपन आवा इवे और गैप कंडा प्रीवियस कैंडल क्लोज नेक्स्ट कैंडल ओपन और गैप सो गैप फॉर्म आईटे ओपन सो ओपन आया उड़ने लो लिक लो पिने इमीडियट कैंडल पुश हाई वरिकुम बायर्स इधान हाई सेलर्स कंट्रोल नोकू पक्षे बायर्स स्ट्रांग कारण मार्केट इवेतने क्लोज इधान क्लोज सो कंडा मनसुला प्रीवियस कैंडल सेलर स्ट्रांग अगर मार्केट ने पुश ताला क्लोज आई क्लोज आया उड़ने नेक्स्ट कैंडल बायर्स फुल कंट्रोल मार्केट ने पुश मेल क्लोज आई इन क्लोज सो एंजा सेकंड कैंडल बायर्स अग्रेसिव अर्थम बायर्स स्ट्रांग अर्थम पिन्ने इन कार्यम सेकंड कैंडल बायर्स 50% मेल पे क्लोज आई सो फर्स्ट कैंडल 50% इधान 50% सो 50% मेल पे क्लोज आई ஆன க்ளோஸ் சோ இந்த பைண்டிங் பார்த்தா பையஸ் வந்துட்டு அத்ரே ஸ்ட்ராங்கா இருந்துன்னு அர்த்தம் அதே மாதிரி प्रीवियस கேண்டில்ல க்ளோஸ் வந்துட்டு இவடையான க்ளோஸ் நியூ நெக்ஸ்ட் கேண்டில் ஓபன் எப்பவுமே ஒரு கேப் உண்டாவணும் இந்த கேப் உண்டாவணும் சோ இங்க இருந்தே மாத்திரே இது ஒரு பியர்சிங் லைன் கேண்டில்னு പറയാൻ பட்டுள்ள சோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கேப் உண்டாவணும் प्रीवियस கேண்டில்ல க்ளோஸ் னு நெக்ஸ்ட் கேண்டில் ஓபன் ஒரு கேப் உண்டாவணும் பின்ன सेकंड कंडीशन सेकंड बुल कैंडल क्लोज प्रीवियस कैंडल काटिलुम 50% मेल उंडावणम क्लोज इंगे उंडाय मात्रे इदु ओरु पियर्सिंग लाइन कैंडल नु परायम पेट्टुल्लु सो अट दि एंड एंदा परना इदिल बायर्स आनु स्ट्रांगा एंड नु अर्थम सो इदिल कंडा अरिया निंगक बायर्स पुश इदु मार्केट ने मेल वन्नु क्लोज इदिंदु सो एंदा परना बायर्स स्ट्रांगा एंड नु अर्थम सो इदिल एप्पुमे बायर्स आनु मूवमेंटले इन कंट्रोल अर्थम परना ओरु प्रीवियस बियर कैंडल कैंज उडने नेक्स्ट कैंडल बायर्स मूवमेंट इन कंट्रोल अर्थम सो इतमें रे कैंडल फॉर्म आवा फर्स्ट कैंडल और बियर कैंडल सेकंड कैंडल और बुल कैंडल सो फर्स्ट कैंडल और लो डाउन ट्रेंड फॉर्म आवा अदे मारी फर्स्ट कैंडल क्लोज सेकंड कैंडल ओपन और गैप पिन्ने सेकंड कैंडल क्लोज फर्स्ट कैंडल काटिलुम 50% मेल और फर्स्ट कैंडल मिड पॉइंट काट मेल इनमें इतर पियर्सिंग लाइन कैंडल पर सो इन कंडीशन मीट इतना इतर पियर्सिंग लाइन कैंडल अल सो अदारी थर्ड बुलिश कैंडल किटी पर अर कंफर्मेशन एंजा मार्केट वह अप ट्रेंड पर कंफर्मेशन सो कैंडल एत्र वेलो अत्र मोर सिग्निफिकेंट अर्थम सो ना सब एक्सापल का ना ट्रेडिंग व्यूवल सो इत नोको इतर पियर्सिंग लाइन पैटर्न इतने मार्केट इवे ओपन आदान ओपन ओपन आयन उड़े मार्केट लो वर की इधान लो पे मार्केट ने पुश हाई वर की इधान हाई पे इमीडियट सेलर्स कंट्रोल मार्केट ने पुश ताला इवे क्लोज इधान क्लोज क्लोज आय उड़े नेक्स्ट कैंडल ओपन सो और गैप सो गैप का नोकिया कैंडल फर्स्ट बियर कैंडल क्लोज नोकू 109.869 नेक्स्ट कैंडल ओपन नोकू 109.866 सो ये स्मॉल डिफरेंस
நெக்ஸ்ட் கேண்டில் ஓப்பன் ஆகிய உடனே இவட ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிய உடனே லோ வரைக்கும் போகுண்டு, இதான லோ. பின்ன மார்க்கெட் புஷ் இது ஹை வரைக்கும் போயிண்டு, இதான் ஹை. பின்ன பையர் ஸ்ட்ராங்காக இல்லை காரணம் மார்க்கெட் இவட தானே க்ளோஸ் ஆகிண்டு, இதான க்ளோஸ். ஸோ இதில் எனக்கு கண்ட அறியாம் செகண்ட் கேண்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கேண்டில் காட்டிலும் 50% மேலே போய் க்ளோஸ் ஆகிண்டு. அதே மாதிரி செகண்ட் கேண்டில் க்ளோஸ்னும் ஃபர்ஸ்ட் கேண்டில் ஓப்பனும் கேப் உண்டு. ஸோ இங்கே நின்றாய் மாத்திரம் இது ஒரு பியர்சிங் லைன் பரையன் பெற்று. அப்புறம் எனக்கு வேறு எக்ஸாம்பிள் காணிக்காம் இது ஒரு பியர்சிங் லைனான. ஸோ இதில் வந்துட்டு நோக்கி வந்தால் மார்க்கெட் இவ்வளோ ஓப்பன் ஆயிண்டு, ஓப்பன் ஆகிறோன்னா தாழை வரைக்கும் போயிண்டு, இதான லோ. பின்னா பையர்ஸ் கண்ட்ரோல் எடுத்து மார்க்கெட்டை புஷிது மேலே வரைக்கும் கொண்டு வரணுண்டு, இதான ஹை. பின்ன செல்லர்ஸ் கண்ட்ரோல் எடுத்து மார்க்கெட்டை புஷிது தாழை கொண்டு வரணும், இவ்வளோ வந்துட்டு க்ளோஸ் ஆயிண்டு, இதான க்ளோஸ். க்ளோஸ் ஆகிய உடனே உங்களுக்கு ஒரு கேப் ஆயா. ஸோ தானே கேப். ஸோ இவட க்ளோஸ் வேல்யூ நோக்கும் 9109.75, அதே நெக்ஸ்ட் ஓப்பன் நோக்கும் 9108.95. ஸோ எனக்கு இ ஸ்மால் டிஃப்ரென்ஸ் உண்டு. இ டிஃப்ரென்ஸ்லாம் ஓப்பன் ஆயிண்டே நெக்ஸ்ட் கேண்டில். பின்ன லோ வரைக்கும் போயிண்டு, இதான லோ. பின்ன மார்க்கெட் புஷ் இது ஹை வரைக்கும் போயிண்டு, இதான ஹை. ஸோ பின்ன இமீடியட்டாக செல்லர்ஸ் கண்ட்ரோல் எடுத்தோம், பஷே மார்க்கெட் இவ்வளோத்தான க்ளோஸ் ஆயிண்டு. ஸோ ஸ்ட்ராங் பையர்ஸ் ஆனால் அர்த்தம். ஸோ இதில் நோக்கி அறியா மார்க்கெட் வந்துட்டு 50% மேலே உண்டு. ஸோ எந்த மீனிங் பார்த்தா பையர் ஸ்ட்ராங் ஆயிண்டுன்னு அர்த்தம். ஸோ இது இன்னொரு எக்ஸாம்பிள் நோக்கும், இதுவும் வந்துட்டு ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்ன். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட் கேண்டிலில் க்ளோஸ் நோக்கும் 8988.90, பின்ன நெக்ஸ்ட் கேண்டிலில் ஓப்பன் நோக்கும் 8989.25. ஸோ ஒரு ஸ்மால் டிஃப்ரென்ஸ் உண்டு. அதே மாதிரி ஃபஸ்ட் கேண்டிலில் 50% இதான. ஸோ செகண்ட் கேண்டில் நோக்கும் 50% காட்டிலும் மேலே போய் க்ளோஸ் ஆயிண்டு, இதான க்ளோஸ். ஸோ இது ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டிலான. ஸோ இ கண்டிஷன் மீட்டிதான் மாத்திரே இது ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்னு வரையன் பெற்றோம். ஸோ ஆதி வந்துட்டு ஃபஸ்ட் கேண்டில்லையும் செகண்ட் கேண்டில்லையும் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்னு கேப் உண்டாகணும். பின்ன செகண்ட் கேண்டில் வந்துட்டு ஃபஸ்ட் கேண்டில்னா காட்டிலும் 50% மேலே போய் க்ளோஸ் ஆகணும். ஸோ இங்கே நின்றாய் மாத்திரை இது ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்னு பரையன் பெற்று. அதேமாதிரி இ எக்ஸாம்பிள் நோக்கும், இது ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்னு. ஸோ ஃபஸ்ட் கேண்டில்னா காட்டிலும் தாழை ஒன்று ஓப்பன் ஆகிண்டு, கேப் அறையா ஸ்மால் கேப். பின்ன 50% காட்டிலும் மேலே போய் க்ளோஸ் ஆயிண்டு செகண்ட் கேண்டில். ஸோ இதான க்ளோஸ். ஸோ இது ரெண்டு கண்டிஷன் மீட்டிதான் மாத்திரம் இது ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்னு பரையன் பெற்று. ஸோ நமக்கு ரீகேப் நோக்காம் இ வீடியோவில் நம்ம எந்த படித்தேன்னு வரேன். ஸோ ஒரு பியர்சிங் லைன் பேட்டர்ன் பார்த்தா அது எப்பவுமே ஒரு புல்லிஷ் ரிவர்சல் பேட்டர்ன். ஸோ இது ஒரு இங்கல்ஃபிங் பேட்டர்ன ஒரு வேரியேஷன் ஆன. இதில் எந்த பார்த்தா பையஸ் ஆன மூமெண்ட்லேயே இன் கண்ட்ரோல்னு அர்த்தம். ஸோ இமீடியட்டாக ஒரு பியரிஷ் கேண்டில் கழிஞ்ச உடனே நெக்ஸ்ட் கேண்டில் வந்துட்டு பையஸ் ஆனால் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது எப்பவுமே ரெண்டு கேண்டிலேட்டே ஃபார்ம் ஆகும். இல்லை ஃபஸ்ட் கேண்டில் வந்துட்டு பியர் கேண்டில் எண்ட் ஆகணும், செகண்ட் கேண்டில் வந்துட்டு ஒரு புல் கேண்டில் எண்ட் ஆகணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பியர் கேண்டில் வந்துட்டு ஒரு லோ டவுன் ட்ரெண்டில் ஃபார்ம் ஆகும். பின்ன செகண்ட் கேண்டில்லையும் ஃபஸ்ட் கேண்டில்லையும் கேப் எண்ட் ஆகணும். ஸோ ஃபஸ்ட் கேண்டிலில் க்ளோஸ்லையும் செகண்ட் கேண்டிலில் ஓப்பன்லையும் ஒரு கேப் எண்ட் ஆகணும். அதே மாதிரி செகண்ட் கேண்டிலில் க்ளோஸ் வந்துட்டு ஃபஸ்ட் கேண்டில் காட்டிலும் 50% மேலே எண்ட் ஆகணும். நான் மாத்திரம் அது ஒரு பியர்சிங் கேண்டில்னு பரையன் பெற்று. அதே மாதிரி இதில் ஒரு தேர்டு கேண்டில் எனக்கு புல்லிஷ் கிட்டி பார்த்தா அது ஒரு கன்ஃபர்மேஷன் ஆன மார்க்கெட் வந்துட்டு அப் ட்ரெண்டில் போகும் பாருங்க. ஸோ இந்த பாடி அத்தனையும் வெளுத்தேண்டோ அத்தனையும் மோர் சிக்னிஃபிகண்டாக இருந்துன்னு அர்த்தம். ஸோ இ வீடியோவில் எனக்கு மனசில் எண்டாகும் ஒரு பியர்சிங் லைன் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வரணும் எந்தான்னு வரேன். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இ வீடியோ கண்டேன் நன்றி. அடுத்த வீடியோவில் நான் எனக்கு எந்த படிப்பிச்சு தரான் போனால் வரேன் டார்க் கிளவுட் கவர் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வரணும் எந்தான்னு வரேன் உங்களுக்கு காண போவானேன். ஸோ இ வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் யூ, நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் யூ. நீங்கள் எந்தெங்களுக்கு ஒரு ரீஸ் இருந்துச்சா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் யூ. அடுத்த வீடியோவில் நான் உங்களை காணாம். நன்றி, நமஸ்காரம்.